subscribe to UK Sons Marine. நான் என்ன போடுறேன் வரமா வெயிட் பண்ணுமா தம்பி இந்த போன்ல சூப்பர் அதே தனியாக எடுத்துறாரு வர வருமா ஏய் வந்திருக்கே வந்துறியா ஏன் இப்படி என்னம்மா எவ்வளவு நாங்களே இருக்கோம்பா மீனா கொஞ்சம் வெளிய விடுங்க மீன் வந்து போறாங்க எடுத்து கொடுமா பாறை மீன் குரல் தரேன் எல்லாமே பாறை கடவுரா வேஸ்டேஜ் கொடுக்கலாம் தரமாட்டேன் மீன் கேடா பார்த்து எடுத்து வாங்கம்மா கேட்டவாங்க காலையில் இருக்குவாங்க கொடுங்க ஒரு 30 கொடுங்க இந்த கடவுள் இந்த பாறை வாங்கி போய் நல்லா இருக்கும் கொஞ்சம் வெயிட் மீன் வச்சேன் வெட்டுறப்ப எடுத்துருவாங்க வண்டிக்காரண்ணா எடுத்துருவாண்ணா என்ன மீன் வெட்டுமா எடுத்து கொடுங்க வண்டி ஓட விடுங்க விட்டுருமா இல்லை வந்தப்பா ஆமாம் எடுத்து வச்சுட்டான் ரோட்டில் சைடெலாம் க்ளீன் பண்ணிப்பா கொடுத்துருங்கம்மா செருப்பு அப்படியே விட்ரு என்னப்பா தம்பி ஓ அண்ணா என்ன பண்ணா அட்லெட்ல போட்டு நாத்துருவா அப்படியே தூக்குப்பா ஏய் தூ மீன் தூக்கு வண்டி வர விடு தள்ளிடுமா குத்துறா மத்தியா வாங்க பயப்படிமா எடுத்து ஓடுங்க சொல்லணும் சின்ன கேட்டீங்களா அப்படியே விட்டுருமா குடல் புரியல கேட்டு எனக்கு அதுக்கு பிரச்சனை மாட்டேன் வா நீங்க ஒரு வாட்டி கேட்டேன் அதெல்லாம் வாங்கிப்பாங்க சொல்லிடுறேன் உடல் இங்கே தான் மெயினாக வரும் பிஜிமல் அவர்கிட்ட கேட்டு விஷயம் அவருலாம் நீங்க ஒரு ஆள் அவர் வந்து நான் என்ன சொல்லிட்டேன் எடுத்துட்டு போகணும்னா எடுத்துட்டு போயிடணும் வச்சுக்கலாம் கூட குடல் ஃபோன் பண்ணியா இருந்தா அப்படிங்க தம்பி டப்புன்னு அவங்க ரெடி பண்ணி வச்சுன்னா ஒரே வச்சுருவேன் என்ன மீன் வருது இப்போ என்ன பண்ணோம்
அதுவுமா இல்லைம்மா முரளி முரளி தலையெல்லாம் போட்டு முரளி என்னப்பா வெளியே விட்டு விடு நான் உங்கள் போய் பிடிங்க போய் கொண்டு பிடிங்க தலையை வெட்டி விட்டுருப்பா மட மீன் முடிச்சுட்டு மடக்கட்டில் முடிச்சு தலையை வெட்டி விட்டுரு உங்களுக்கு ஸ்லைட்டை விட உங்களுக்கு இதான் மீன் இவர் அதுக்கு மேல பின்னாடி போய் நின்றா இவரே வந்து இஷ்டு ஐயோ நீ வாய நம்மளுக்கு அந்த பழங்கள்லாம் இல்லப்பா கவர் செஞ்சா உட்காண்டா ஆரம்பிச்சாண்டா பாருடா வீடியோ அப்படியேதான் அப்படிதானே அப்படிதான் போனஸ் தானே அங்கேயே வச்சுங்க ஏய் கம்மி பண்ணுறா அவன் 2 நம்பர் அவன் வீல் மிஸ் ஆகிட்டு போயிருப்பாங்க வீல் மிஸ் ஆகிடும் வண்டியில் மீன் வந்து மயில் குளம் வருது படி குளம் வருது மயில் குளம் முருகண்ணா இது ரவி ரிச்சாலா 2 மைல் குளம் பெரிய மயில் குளம் வந்துச்சா வந்துச்சு அடைய பேச்சா போட்டு 1 மட்டும் சீரா இருக்கு முடிஞ்சு என்ன வந்து என்ன வாங்கிட்டீங்க வாங்கிங்களா நான் சொன்னேன்ல வரலாம் உதாரப்பட்டியில் நம்ம பாட்டி இருக்காங்க தேவனாங்க போய் எடுத்துக்கலாம் இங்கே கூட பாட்டி நிறைய பேர் இருக்காங்க செட்டில் டேரெக்டாக போய் கிலோ கணக்கு போட்டு எடுத்துக்கலாம் நீங்கள் இங்கே ஏலத்தில் தான் வந்து அவ்வளோ வராது ஒரு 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 50 கிலோ கூட அப்படியே எடுத்துக்குவாங்க செட்டுக்காரங்க மொத்தமாக எடுத்துக்குவாங்க அதனால் உங்களுக்கு கிடைக்காம போகிறது வாய்ப்பு இருக்குது நீங்கள் செட்டில் போய் எடுத்துக்கலாம் எல்லா ஹோட்டலுமே அங்கே தான் எடுக்கிறாங்க
இந்த பாட்டி இப்போ ஒரு ரெண்டு கோவம் பண்ணிருந்தாருல அவருமே எழுத்து தான் இருக்காரு. புளி போட என்ன போல ஃபோன் பண்ணா இப்போ கட்டணம் பண்ணா வரலாம் சொல்லுவேன் அப்படின்னாரு. தீபக் ஒரு அமௌண்ட் வாங்கி கடைக்கு ரெடி பண்ணு. அவங்க இடத்துல கட்ட வாங்க அவன் பெரிய தீபக் கட்ட புது கட்ட வாங்க ரூபாய் ரெடி தங்கி பிங்கிட்டு தங்கி பிங்க நம்மடா போக மாட்டீங்க. எத்தனை